உங்ககிட்ட ஜஸ்ட் 200 ரூபீஸ் இருந்தால் போதும் 20+ ஆக்டிவிட்டீஸ் ப்ளஸ் வியூ பாயிண்ட்டோடு இருக்கிற மாதிரி சூப்பரான ஒரு பிளேஸ் சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஏலகிரியில் இருக்கிற க்ளவுட் ஃபாரஸ்ட் என்டர்டைன்மெண்ட் பார்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தோம். என்ட்ரி டிக்கெட் ஜஸ்ட் 200 ரூபீஸ் தான். என்ட்ரி டிக்கெட் பே பண்ணிவிட்டு உள்ளே வந்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான பேர்ட்ஸ்லாம் இருக்கும். அந்த பேர்ட்ஸ்க்கெல்லாம் நம்மளே ஃபீட் பண்ணலாம். செம்ம சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். பேர்ட்ஸ் கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்தீங்கன்னா கலர் கோழி குஞ்சு வாத்தெல்லாம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் அப்படியே வந்தீங்கன்னா முயல்லாம் இருக்கும், அதுக்கெல்லாம் நீங்கள் ஃபீட் பண்ணலாம். அதை முடிச்சுட்டு அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆஸ்ட்ரிச் இருக்கும். பார்க்கவே செம்ம பிரம்மாண்டமாக இருந்துச்சு. கூடவே ஈமு கோழியெல்லாம் கூட இருந்துச்சு. செம்ம க்யூட்டான நிறைய டாக்ஸ் பப்பீஸ்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பேம்போ வாக்கில் ஒரு வாக் பண்ணிவிட்டு அப்படியே போனால் சூப்பரான வியூ பாயிண்ட்லாம் இருக்குது. 2 மரத்துக்கு நடுவில் சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து பார்க்க செம்மையாக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு கீழே வந்தால் நிறைய கேம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஆர்ச்சரி, பேஸ்கெட் பால், ஸ்ப்ரிங் போர்ட்லாம் செம்மையாக இருக்குது. முக்கியமாக நெட் கிரிக்கெட் செட்டப்லாம் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோடு வந்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். அப்படியே வந்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் ஃபோட்டோ எடுக்கவே செமையாக இருந்துச்சு. அங்கேயே ஃபிஷ் ஸ்பாலாம் இருக்குது. லாஸ்ட்டாக ஒட்டகம், குதிரை, ஆடு எல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ சொன்னால் எல்லாமே ஜஸ்ட் 200 ரூபீஸ் தாங்க. வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா நீங்கள் பே பண்ணவே தேவையில்லை. மறக்காமல் வாணியம்பாடி டவுன் பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.